வேதம் சொல்லுகிறது, நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அடிமைத்தன வீடாகிய எகிப்தை விட்டு இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை வந்து அடையும் முன் பல்வேறு சோதனைகளையும் யுத்தங்களையும் சந்திக்க நேர்ந்தன. அவைகள் எல்லாவற்றினின்றும் தேவன் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். இந்த வசனத்தின் மேற்பகுதி இப்படியாய் சொல்கிறது, உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. இன்றைக்கும் உங்கள் வாழ்வில் இருக்கும் செங்கடலையும் யோர்தானையும் எகிப்திய சேனையும் கண்டு பயப்படாதிருங்கள். ஏனெனில் நீங்கள் பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென். பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே.